ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு லேகாஸ் டைம் சேனல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேரளாவில் பறவை காய்ச்சல் நோய் பரவிட்டு இருக்குது எல்லாருக்குமே தெரியும். அந்த நோய் காரணமாக தமிழ்நாடு கேரளா பார்டரில் உள்ள புளியரையில் நான் செக் போஸ்ட் டியூட்டி போனது சம்மந்தமான ஒரு வீடியோ தான். இந்த வீடியோவில் இப்போ வீட்டிலேருந்து 6:30 கிளம்புனா கரெக்டாக புளியரைக்கு 8 o'clock போயிடலாம். 8 o'clock கரெக்டாக போயிட்டு அங்கே அட்டனன்ஸில் சைன் பண்ணிவிட்டு டியூட்டியில் ஜாயின் பண்ணியாச்சு. அதாவது இந்த பறவை காய்ச்சல் கேரளாவில் அவுட் பிரேக் ஆகி பரவிட்டு இருக்கிறதுனால அந்த ஸ்டேட்டில் இருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வர வெஹிக்கிள்ஸ் எல்லாத்தையும் செக் பண்ணி அதில் கோழி வாத்து, சிக்கன் மீட்டு, கோழி முட்டை, கோழி தீவனம், கோழி கழிவுகள் இது மாதிரியான லோடெலாம் வண்டியில் கொண்டு வந்தாங்கன்னா அதை செக் பண்ணி திருப்பி அனுப்பணும். அப்புறம் தமிழ்நாட்டுக்குள்ளே வர வெஹிக்கிள்ஸ் எல்லாத்துக்கும் கிருமி நாசினி தெளித்து அனுப்பணும். அப்புறம் இந்த மாதிரி லோட்ஸ் கொண்டு வரவங்கள்ட்ட அட்வைஸ் பண்ணி திருப்பி இனிமேல் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு அட்வைஸ் பண்ணி நம்ம திருப்பி அனுப்பணும். இதெல்லாம் கால்நடை பராமரிப்பு துறை மூலமாக செய்யப்பட்ட தடுப்பு நடவடிக்கைகள். அந்த விதத்தில் பார்த்திங்கன்னா எனக்கு ஜனவரி 17ஆம் தேதி எனக்கு டியூட்டி. அதாவது சண்டே தான் எல்லோரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருப்பாங்க. ஆனால் எனக்கு காலையில் 8 மணிலேருந்து நைட் 8 மணி வரை இந்த டியூட்டி போட்டிருக்காங்க. ஸோ என்ன கொடுமை சார் இது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மென்டாலிட்டி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா எங்கள் ஃபேமிலியில் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்காக பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி இந்த டியூட்டி எனக்கு அப்படின்னு சொன்னோடனே ஓகே தேதியை மாற்றி போஸ்ட்போன் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் இல்லைம்மா உனக்கு டியூட்டி தான் முக்கியம், நீ போ, நாங்கள் மட்டும் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஃபேமிலி ட்ரிப்பை மிஸ் பண்ணது இன்னொரு பக்கம் அப்படின்ட்டு இருந்தது. எப்படியோ ஒரு வழியாக 6:30 கிளம்பி 8 o'clock போயாச்சு. மதியம் 2 மணி வரைக்கும் ரொம்ப சுமூகமாக போயிட்டு இருந்தது டியூட்டி. இடையில ஒரு மீடியா தினகரன் அப்படின்னு நினைக்கிறேன் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு போனாங்க. ஆனால் பேட்டிலாம் எதுவும் கேட்கல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி முதல் நாள் வரைக்கும் ஒரு நல்ல ஒரு சில் கிளைமேட்டு, மலை சாரல் தூறல் அந்த வண்டியெல்லாம் இருந்தது. ஆனால் இன்னையிலேருந்து தான் வெயில் பயங்கரமாக வெயில் அடிச்சிச்சு. ஒரு 2 மணிலேருந்து 5:30 வரைக்கும் சுட்டரிக்கிற வெயில். அதுக்கப்புறம் 5:30க்கு அப்புறம் தான் கொஞ்சம் நிழல் வந்தது. அது கூடவே கொசு, பனி, அப்புறம் நிறையா விதவிதமான பூச்சிகள் இதெல்லாம் வந்தது. அதுக்கப்புறம் சரியாக 8 மணிக்கு நைட் டியூட்டி பார்க்குற டீம் வந்தாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இதில் என்னென்னா நெக்ஸ்ட் டைம் செக் போஸ்ட் டியூட்டி டைம் வர்றதுக்குள்ளே இந்த பறவை காய்ச்சல் நோய் சரியாகணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.